நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல பக்கத்துல உள்ள பெல் ஐகான் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தமிழ் ஃபுட் வேர்ல்ட். நான் உங்கள் அனீஷ். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது பக்கெட் பிரியாணி சேலஞ்சு தான் பார்க்க போகிறோம். பக்கெட் பிரியாணியை ரொம்பவே சூப்பராக 2 இலையிலுமே எடுத்து வச்சாச்சு. பக்கெட் பிரியாணியோட லெக் பீஸு, அப்புறம் 2 முட்டை, சிக்கன் 65, கத்திரிக்காய் தொக்கு, சம்பல் எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இந்த சேலஞ்சில் கலந்துட போகிறது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட அருணும் சிவாவும் தான் கலந்துட போகிறாங்க. இந்த சேலஞ்சை யார் வின் பண்றாங்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பிரியாணி சாப்பிட போகலாம். ஸோ ஒரு அருமையான பார்ட் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. இந்த ஒரு ஜாப் எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், எம்ப்ளாயிஸாக இருக்கலாம், அன்எம்ப்ளாய்டாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஒரு பர்சனாக இருந்தாலும் உங்களுக்கு அருமையான இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே தேவை கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு 2 to 3 hours மட்டும் பெர் டேக்கு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா பெர் மந்த் சேலரி 40,000க்கு குறையாம சம்பாதிக்க முடியும். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆயிக்கோங்க. ஸோ இந்த பார்ட் டைம் ஜாப் மூலியமா நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறதுன்றத அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சொல்லுவாங்க.
இன்னைக்கு பக்கெட் பிரியாணி சேலஞ்ச் வச்சிருந்தோம். இந்த சேலஞ்சை ரொம்பவே சூப்பரா நம்ம அருண் தான் சாப்பிட்டு வின் பண்ணாரு. அருணுக்கு நம்ம சேனல் சார்பாக ஒரு ஸ்மால் சைஸ் கேரம் போர்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல பக்கத்துல பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அடுத்த வாரம் வேற ஒரு சேனல்ல பார்க்கலாம். பாய் பாய். பாய். நமது சேனலில் அனைத்து அப்டேட்களும் உடனடியாக தெரிந்து கொள்ள தமிழ் ஃபுட் வேர்ல்ட் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.